டேட்டு வந்து செப்டம்பர் 3, 2020. 60வது கல்யாணத்தோட தம்பதியினர் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இன்றைக்கி வந்து கல்யாண சாப்பாடோட மெனு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டார்ட்ரு வந்து கோபி 65, வெஜ் ரோலு, பிறகு வந்து தயிர் வடை வேணாம், மெதுவடை வேணும்னு சொன்னாங்க, அதனால் மெதுவடை போட்டாச்சு. அதுக்கு பிறகு வந்து சவுத் இந்தியன் பாப்படு, அப்பளப்பூ. ஸ்வீட்டுன்னு பார்த்தீங்கன்னா குலேப் ஜாமுனு, பாயாசம், அப்புறம் வெஜிடபிள் ஒயிட் வெஜிடபிள் பிரியாணி, குக்கும்பர் ஒயிட் ஆனியன் ரைத்தா. அப்புறம் ஆஸ் யூஷுவல் நம்மளோட ட்ரெடிஷன் லஞ்சு ஸ்டீம் ரைஸ் வித் சாம்பார் சாதம், ஸ்டீம் ரைஸ் வித் சாம்பார், ஸ்டீம் ரைஸ் வித் மணத்தக்காளி வத்த குழம்பு, ஸ்டீம் ரைஸ் வித் ரசம், பிறகு கேர்ட் ரைஸு, அப்புறம் 3 வெரைட்டிஸ் ஆஃப் சைட் டிஷ்ஷு, உருளைக்கிழங்கு பட்டாணி கறி, கேரட் பீன்ஸ் கோஸ் பொரியல், சவு கூட்டு கொடுத்தவங்க, அப்புறம் மோர் மிளகா, ஊறுக்காய், உப்பு, 500 ml பிஸ்லரி வாட்டர் பாட்டில், நம்ம பசங்க சர்வீஸு. எல்லோரும் சாப்பிட்டாங்க. லாஸ்ட்டாக வந்து கல்யாண பொண்ணும் கல்யாண மாப்பிள்ளையும் சாப்பிட்றாங்க. 60th வெட்டிங், 60வது கல்யாணம் தான். 60வது கல்யாணம் பொண்ணு மாப்பிள்ளை சாப்பிட்றதா நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸு சாப்பிட்டுட்ருக்காங்க. ஆல்மோஸ்ட் எல்லோரும் சாப்பிட்டாங்க. எல்லாரையும் சாப்பிட்டு வச்சுட்டு லாஸ்ட்டாக தான் இவங்க வந்து உட்காந்து சாப்பிட்றாங்க. இப்போது பார்த்த அனைத்து நல்ல உள்ளத்துக்கு மிக்க நன்றி. காட் ரிச்லி பிளஸ் யூ அண்ட் ஃபேமிலி. வாழ்க வளமுடன்.